ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி ஒரு அன்பாக்சிங் வீடியோ பார்க்க போகிறோம். அதில் என்ன இருக்குன்னா ஹென்னா ஆர்கானிக் கோன்லன்னு சொல்லிட்டு நமக்கு ஒரு கிட் அமைச்சிருக்காங்க. அந்த கிட்டில் என்ன இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா ப்ரைடல் கோன் கொடுத்துருக்காங்க, நெயில் கோன் கொடுத்துருக்காங்க, அப்புறம் ப்ராக்டிஸ் கோன் கொடுத்துருக்காங்க. அதோடு இல்லாமல் நம்ம வீட்லேயே செஞ்சு பார்க்குறதுக்கு ஹெர்பல் பவுட்ரு, அதுக்கு எசென்ஷியல் ஆயிலு, ரேஃபரு, அந்த பின்னு கொண்டு ப்ராப்பராக கொடுக்குறாங்க. ஸோ வீட்டில் உள்ளவங்களுக்கும் ஒரு பிஸ்னஸ் ஐடியாவும் கொடுத்து இதேமாரி செய்யுங்க, நீங்களும் ஒரு பிஸ்னஸ் ரெடி செய்யுங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஐடியாவும் நமக்கு கொடுக்குறாங்க. அதுக்கான கோர்ஸ் கிளாஸ் எல்லாமே எடுக்கிறாங்க. வித் அவங்க சைனோட சர்டிஃபிகேட்டும் தராங்க. யார் அதுக்கெலாம் வேணும்னா அவங்க டீட்டெயில்ஸை ஃபர்ஸ்ட் கமெண்ட்டில் நான் கொடுக்குறேன். அதில் போய் செக் பண்ணி அவங்களுக்கு காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கோங்க. அப்புறம் இந்த கோன் பார்த்திங்கன்னா சின்ன பசங்க கொண்டு போடலாம். நோ அலர்ஜி, டார்க் ஸ்டெயின் இருக்குது. நெயில் கோனோட கலர் பாருங்கள், நம்ம ப்ரைடல் கோனோட கலர் பாருங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் மை சேனல். ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் மை சேனல்.